ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பிரைடல் சாரீஸ். இது வந்து ரெட் கலருக்கு ஆப்போசிட்டாக ஆர் ப்ளூவில் முந்தியும் ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து முந்தி, ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்டில் ஆர் ப்ளூவிலே வந்துடும். பாடி ஃபுல்லுமே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து கோல்டன் ஜெரி, இதில் வந்து காப்பர் ஜெரியும் இருக்குது. நான் உங்களுக்கு காப்பர் ஜெரி ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், லாவெண்டர் கலரு காப்பர் ஜெரி ஒர்க்கு. இதில் வந்து முந்தியும் ப்ளவுஸும் வந்து ரன்னிங்லேயே வந்துடும். இது வந்து முந்தி பாருங்கள், சின்ன சின்ன டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. முந்தி இது பார்க்குறதுக்கு அட்ராக்டிவ் லுக்காக இருக்கும். ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி ரன்னிங்லேயே வந்துடும். ப்ளவுஸு சாரீ ஃபுல்லுமே வந்துட்டு இந்த மாதிரி காப்பர் ஜெரி ஒர்க் வந்துடும். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே லைட் கலர்ஸாக இருக்குது. ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலர்ஸு பாருங்கள். உங்களுக்கு கோல்ட்லேயும் காட்டுறேன், காப்பர்லேயும் காட்டுறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்க அப்படின்னா அதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விடுவேன். இது வந்து வெறும் 1300 மட்டும்தான். நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த ரேட்டுக்கு வேறு யாருமே கொடுக்க முடியாது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.